வெல்கம் டு ஐஸ்வர்யம் பில்டர். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற பில்டிங் வந்து ஒரு ஈஸ்ட் பேசிங் ஒரு வில்லா. இது வந்து திருப்போரூரில் இருக்குது. இந்த வீட்டோடைய வேலைப்பாடு என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம், எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிளைண்ட்ஸ்க்கு அப்டேட் பண்ணுறேன். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஃபுல்லாக வந்து ஈஸ்ட் பேசிங் ஹவுஸு. இது ஒரு வில்லா கான்செப்ட்டு. மேலே வந்து ஸ்லோப் ரிப்பேர்லாம் அந்த எலிவேஷன் பேஸ் பண்ணி வரும். அதில் ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே வந்து நார்த் வெஸ்ட்டில் கிச்சனு, நார்த் ஈஸ்ட்டில் பூஜை ரூமு, இந்த மாஸ்டர் பெட்ரூம் வரும். உங்களுக்கு வந்து டாய்லெட்ஸ் ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் ரூம்ஸ்லாம் வரும். மேலே வந்து அதே மாதிரி கான்செப்டில் 2 பெட்ரூமு, சென்டரில் கீழே ஹால் இருக்கிற மாதிரி மேலே ஹால் அந்த மாதிரி அமைப்பு வரும். இதில் வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் பிளாஸ்டிங் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் பிளாஸ்டிங் இருக்குது. இது வந்து கிளைண்ட்டு அவங்க என்ன எலிவேஷன் பேஸோ அந்த எலிவேஷன் பேஸ்ட்டு கேட்டாங்க, அதுக்கு ட்ரீட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே இருந்தோன்னா பெரிய ஹாலு, இந்த சைடு வந்து டைனிங்கு, சென்ட்ரு நார்த்தில், அப்புறம் வந்து நார்த்து வெஸ்ட்டில் வந்து கிச்சனு, நார்த் ஈஸ்ட்டில் பூஜை ரூம் வரும். அந்த மாதிரி வரும். அடுத்து வந்து அங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இது டாய்லெட்டு, இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமு அந்த மாதிரி வரும். மேலே இதே மாதிரி போனோம்னா எல்லாமே பிளாஸ்டிக் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த வாரம் பெயிண்ட் ஒர்க் ஆரம்பிச்சிருவோம். இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. அந்த மாதிரி இப்போ டோர்ஸ்லாம் வைக்க வேண்டியிருக்கு, அந்த ஒர்க் இருக்குது. அப்புறம் பெயிண்ட் ஒர்க் இருக்குது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் ஒர்க்கு. அடுத்து வந்து இந்த சில கார்பெண்டர் ஒர்க்கெலாம் இருக்குது. டோர்ஸ், பெட்ரூம் வாசக்காடு அதெல்லாம் செய்கிறது. அது மாதிரி இது ஃபுல்லாக யூபிஎஸ்சி விண்டோங்கிறதுனால எல்லாத்தையும் ஜன்னலாம் மடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இப்போ அதுக்கு அளவு கொடுக்கணும். இப்போ பெயிண்ட் ஒர்க் இருக்குது. அடுத்த வாரத்தில் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டுருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் போகிறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது பிளான் சம்மந்தமான கன்ஸ்ட்ரக்ஷன் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் பார்த்து வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் ட்ராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் ட்ராயிங்கு, வாஸ்து ட்ராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணித்தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ராயிங் சர்வீஸ்லாம் பண்ணித்தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.